உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் ஹேண்ட்ஹெல்ட் வேக்யூம் கிளீனர் மாடல் தான் பார்க்க போறோம். கண்டிப்பா ஹேண்ட்ஹெல்ட்ல வரதுனால ரொம்ப ஈஸியா போர்ட்டபிளா கன்வீனியன்ட்டா நம்ம எங்க வேணும்னாலும் நம்ம டஸ்ட் கிளீன் பண்றதுக்கு அண்ட் பிரெட் கிரம்ஸ், பிட் ஹேர் அண்ட் பியர்ட், மோல்டு ஸ்போர்ஸ், சிகரெட் ஆஷ், டஸ்ட் பார்ட்டிகல், போலன் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்றதுக்கு கன்வீனியன்ட்டா ஒரு பிளேஸ் இமிடியேட்டா கிளீன் பண்றதுக்கு கண்டிப்பா ஹேண்ட்ஹெல்ட்ல வரக்கூடிய அந்த வேக்யூம் கிளீனரை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நல்ல ஒரு ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்கலாம். நம்ம வாங்கக்கூடிய அந்த ஹேண்ட்ஹெல்ட் வேக்யூம் கிளீனர் மாடலை பொறுத்த வரையில எவ்வளவு சக்ஷன் பவர் இருந்தா பெட்டரா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6.5 kPa க்கு மேல இருக்கிற மாதிரியான ப்ராடக்ட்டா சூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. அதுக்கு கம்மியா இருந்தாலும் சூஸ் பண்ணலாம், பட் ஆனா கன்வீனியன்ஸ் நம்மளுக்கு இதுல அதிகமா இருக்கும் அப்படிங்கறத ஷோரா சொல்லலாம். அண்ட் பவரை பொறுத்த வரைக்கும் 800 வாட்ஸ்க்கு மேல இருந்தது அப்படின்னா இன்னுமே நல்ல கன்வீனியன்ட்டா ஒர்க் பண்றதுக்கும் அது மட்டும் இல்லாம எஃபிஷியன்ட்டா இருக்கிறதுக்காகவும் இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கும். கிரிவைஸ் நாசல்ஸ் கொடுத்திருக்காங்களான்னு பாருங்க. இந்த மாதிரியான ஹேண்ட்ஹெல்ட் வேக்யூம் கிளீனர்ல இது மூலமா நேரோவா இருக்கக்கூடிய ஸ்பேஸ், கார்னர்ஸ், வெண்ட் இந்த மாதிரியான இடங்களை நம்ம கிளீன் பண்றதுக்கு இது மிகப்பெரிய அளவில் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி மல்டி பர்பஸ்ல வரக்கூடிய கிளீனிங் பிரஷஸ் நம்மளுக்கு இந்த மாதிரியான ப்ராடக்ட்ல ப்ரொவைட் பண்ணிருக்காங்களா அப்படிங்கறதையும் ரொம்ப டீடைலா பாத்துக்கோங்க. மேட்ரஸ், குஷன், சோஃபாஸ், கர்டைன்ஸ் இந்த மாதிரியான இடங்கள், அது மட்டும் இல்லாம ஃப்ளோரிங்ல ஒரு சில மூல முடுக்கல, கார்ல இந்த மாதிரியான இடங்கள்லயுமே இந்த மாதிரி வரக்கூடிய ஹேண்ட்ஹெல்ட் வேக்யூம் கிளீனர் நல்லாவே பெர்ஃபெக்ட்டா இருக்கும். ஏன்னா வெயிட்லெஸ்ஸா வரதுனால ஈஸியா நம்ம கிளீன் பண்றதுக்கும் கொண்டுட்டு போகிறதுக்கும் கன்வீனியன்ட்டாகவும் போர்ட்டபிளாகவும் இருக்கும். இது அதே மாதிரி ஃபிளெக்சிபிள் ஹோசஸ் நம்மளுக்கு இந்த மாதிரியான வேக்யூம் கிளீனர்ல ப்ரொவைட் பண்றாங்களான்றத பார்க்கணும். என்ன ரீசன் பாத்தீங்கன்னா விண்டோஸ் மாதிரியான இடங்கள்ல ஃபார் எக்ஸாம்பிள் அலுமினியம் விண்டோ போட்டிருப்பாங்க, யூபிவிசி விண்டோ போட்டிருப்பாங்க. அந்த மூளை எடுக்கிற எல்லாமே கைகளோ இல்ல வேற எந்த விஷயமும் போகாது. சோ அந்த இடங்கள்ல கிளீன் பண்றதுக்கு ஹேண்ட்ஹெல்ட் வேக்யூம் கிளீனர் யூஸ்ஃபுல்லா இருக்கும். பட் ஆனா ஃபிளெக்சிபிள் ஹோசஸ் ப்ரொவைட் பண்றாங்களா அப்படிங்கறத செக் பண்ணிக்கோங்க. இது மூலமா ஜஸ்ட் ஃபிளெக்சிபிளா வளைச்சு நம்ம அங்க இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாத்தையுமே இந்த வேக்யூம் கிளீனர் மூலமா வேக்யூம் பண்றதுக்கு பயனுள்ள வகையில இருக்கும். டியூரபிளா இருக்கக்கூடிய ABS பாடியில டிசைன் பண்ணிருக்காங்களான்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வேக்யூமை பொறுத்த வரைக்கும் ட்ரை வேக்யூமுக்கு தான் அதிகமா இது பயன்படுது. டஸ்ட் கலெக்டர் கெபாசிட்டி ஒரு 0.8 லிட்டர் அந்த மாதிரி இருந்ததுனாலே ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா ஹேண்ட்ஹெல்ட்ல வரதுனால அதுக்கு மேல கெபாசிட்டி டஸ்ட் கலெக்டிங்ல நம்ம இந்த மாதிரியான ப்ராடக்ட்ல எதிர்பார்க்க முடியாது. மல்டிபிள் கிளீனிங் பிரஷஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்களான்றத செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 5 மீட்டருக்கும் அதிகமா இருக்கக்கூடிய வயரோட லென்த் கொடுத்திருக்காங்களான்னு பாருங்க. அப்பதான் நம்ம எந்த இடங்கள்ல வேணும்னாலும் கிளீன் பண்றதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஷூரா 1 இயர்க்கான ப்ராடக்ட் இந்த மாதிரி வரக்கூடிய ஹேண்ட்ஹெல்ட் வேக்யூம் கிளீனர் நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஹேண்ட்ஹெல்ட் வேக்யூம் கிளீனர் மாடலா என்ன இருக்குன்றத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல எப்சிடா ஹேண்ட்ஹெல்ட் வேக்யூம் பத்தி பார்க்க போறோம். ஹேண்ட்ஹெல்ட் வேக்யூம் கிளீனர் வயர்லெஸ் மாடல் அடாப்ட் அண்ட் 11.1 volt சூப்பர் ஹை பவர் மோட்டார்ஸ் கொடுத்திருக்காங்க. வேக்யூம் கிளீனர் ஒன்லி வெயிட்ஸ் 0.65 kg and 1.43 lbs தான் வரும். 25 to 30 minutes working time enough to clean வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹699 க்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரிவ்யூஸ் கிடையாது. 7th பிளேஸ்ல ஜெனரிக் ஹேண்ட்ஹெல்ட் வேக்யூம் பத்தி பார்க்க போறோம். வேக்யூம் கிளீனர் ஹேர் டஸ்டர் மாடல் வயர்லெஸ் ரீசார்ஜபிள் ஹோம் பெட் ஹேர் ரிமூவலா வருது. பவர்ஃபுல் சைக்ளோனிக் அண்ட் போர்ட்டபிள் USB வேக்யூமா கொண்டு வந்திருக்காங்க. வேக்யூம் கிளீனர் வித் LED லைட் ஃபார் ஹோம் யூஸ் பண்ணிக்கலாம். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹749 க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் டு வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Vaccum handheld vacuum பத்தி பார்க்க போறோம். 3-in-1 wireless multi-function vacuum cleaner 12,000 PA portable wireless handheld cleaner மாடலா வருது. Work continuously for up to 30 minutes வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். Portable vacuum as a premium HEPA filters ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹999 க்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரிவ்யூஸ் கிடையாது. 5th பிளேஸ்ல GoMechanic handheld vacuum பத்தி பார்க்க போறோம். handheld super suction wet and dry car vacuum cleaner வருது. comes with a high performance motor, maximum 40 dB noise level safeguards தராங்க. comes with 1 இயர்க்கான வாரண்டி ப்ரொவைட் பண்றாங்க. Amazon ப்ராடக்ட் பிரைஸ் ₹1,499 க்கு செல் பண்றாங்க. 7.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1,343 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
4th பிளேஸ்ல Xech Handheld vacuum பத்தி பார்க்க போறோம். Cordless vacuum cleaner for home யூஸ் பண்ணிக்கலாம். Washable HEPA 80 watts கான 6000 PA section பவரோட வருது. 15 to 20 minutes run time on a single charge சொல்லிருக்காங்க. Cleaner comes with a large of 200 ml bin capacity ஓட வருது. Amazonல the product price 1499 rupeesக்கு செல் பண்றாங்க. 7.4 score ratings கொடுத்திருக்காங்க based on 334 verified reviews இருக்கு. Third place ல SEIBEN Handheld vacuum பத்தி பார்க்க போறோம். Handheld wireless vacuum cleaner வருது. Clearing your stays, kitchen, car and corners யூஸ் பண்ணிக்கலாம். Battery, HEPA, filter, service and tool nozzle ஓட வருது. Efficient and hassle free desk cap cleaning காக தராங்க. Amazon the product price 1499 rupeesக்கு செல் பண்றாங்க. 7.6 score ratings கொடுத்திருக்காங்க based on 16 verified reviews இருக்கு. Second place ல Inalsa Handheld vacuum பத்தி பார்க்க போறோம். Vacuum cleaner for home and car யூஸ் பண்ணிக்கலாம். 700 watt high power motor vacuuming comes with strong powerful suction 14 kPa suction பவரோட வருது. 1 year கான வாரண்டி பை த manufacturer side ல ப்ரொவைட் பண்றாங்க. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1585 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 score ratings கொடுத்திருக்காங்க based on 843 verified reviews இருக்கு. First place ல AGARO Handheld vacuum பத்தி பார்க்க போறோம். 800 watts handheld vacuum cleaner for home use and dry vacuum பண்ணிக்கலாம். 6.5 kPa suction power and lightweight மாடலா வருது. 5 meter long cord and uninterrupted cleaning க்கு யூஸ் பண்ணலாம். Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1599 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 score ratings கொடுத்திருக்காங்க based on 18417 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த handheld vacuum cleaners எல்லாத்தையும் Amazonல தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் இந்த கிரேட் அண்ட் சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you, have a nice day.